ப்ரோ ரிங்டோன் நம்மளுக்கு பிடிச்சதை எப்படி வைக்கிறது ஐஃபோனில் சொல்லிட்டா போச்சு. மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஐஃபோன் நாலேஜுக்கு ஆப் ஸ்டோரில் கேரேஜ் பேண்ட் டவுன்லோட் பண்ணி ஆடியோ ரெக்கார்டரில் போய் இந்த 3 ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஃபைல்ஸ் ப்ரௌஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வரும். டவுன்லோட் பண்ண MP3 சாங்கை கிளிக் அண்ட் ட்ராக் பண்ணுங்கள். உள்ளே இம்போர்ட் ஆகும். எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுமோ ட்ரிம் பண்ணிக்கோங்க. மை சாங்ஸில் சேவ் பண்ணிக்கோங்க. லாங் ப்ரெஸ் பண்ணி ஷேர் கொடுங்க. ரிங்டோனாக வைங்க. எக்ஸ்போர்ட் ஆகும். எக்ஸ்போர்ட் ஆனதும் யூஸ் சவுண்டஸ் ஸ்டாண்டர்ட் ரிங்டோன் வச்சிங்கன்னா முடிஞ்சது. ரிங்டோன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆப் லிங்க் உங்களுக்கு DM பண்ணுறேன். யூனிக்கான ரிங்டோன் வைக்கணும்னு நினைக்கிறேன் உங்கள் ஐஃபோன் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.